எல்லாருக்கும் சூப்பரான குட் ஈவினிங் மக்களே. ரைட் நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயம்புத்தூர் இருக்கோம். கோயம்புத்தூர்ல எங்கே ட்ராவல் பண்ண போகிறோம்னா நம்ம வந்து திருவனந்தபுரம் போக போகிறோங்க. திருவனந்தபுரத்துக்கு கோயம்புத்தூர்லேருந்து போகணும். அதுவும் ஏர்லி மார்னிங் போகணும். ஒரு 6 மணிக்குலாம் நம்ம போனோம் அப்படின்னா நானும் நிறைய ட்ரெயின் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். எந்த ட்ரெயினுமே இல்லைங்க. எல்லாம் 7 மணி 7:30 8 மணிக்கு தான் போய் ரீச் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு கனெக்டிங் சர்வீஸ் ஒன்று ட்ரை பண்ண ஒரு ஐடியாங்க. நம்ம இங்கேருந்து வந்து நம்ம பாலக்காடு வரைக்கும் ஒரு மெமோவில் போக போகிறோங்க. ட்ரெயின் நம்பர் 66605. நம்ம கோயம்புத்தூர் பாலக்காடு டவுன் மெமோவில் போயிட்டு அங்கேருந்து இன்னொரு வண்டி எடுத்து நம்ம வந்து திருவனந்தபுரம் போக போகிறோம். வெல்கம் பேக் டு மதன் சேனி. எங்கூட சேர்ந்து நீங்கள் ஒரு சூப்பரான டிஜிட்டல் பயணத்துக்கு தயாராக மக்களே. வாங்க மக்களே, ஒரு சூப்பரான ஈவினிங் வேலையில் நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். பிளாட்ஃபார்ம் இன்னும் பார்க்கல. பிளாட்ஃபார்ம் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. பிளாட்ஃபார்ம் வந்து 6ன்னு போட்டுருக்காங்க மக்களே. பிளாட்ஃபார்ம் 6லேருந்து கிளம்பும் போது 6 மணிக்கு கிளம்புங்க கரெக்டாக. ஸோ வந்து இங்கே போய்ட்டு ஏடிஎம்மில் போய் கொஞ்சம் பணம் எடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ வாங்க அப்படி நம்ம வந்து பிளாட்ஃபார்ம்குள்ளே என்ட்ரு ஆகலாம். அப்படியே அந்த லாஸ்ட்டில் போய்ட்டு அந்த சவுத் இந்தியன் காஃபி ஹவுஸ் இருக்கும்ல, அங்கே போய் ஒரு காஃபி இல்லை டீ அதை குடிச்சிட்டு உள்ள போகலாம். இங்கே ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா புதுசாக டிஸ்பிளே வச்சுருக்காங்க. மேபி வந்து பிளாட்ஃபார்ம் போகிறக்காக யூஸ் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இந்நேரத்துக்கு வந்து ஜங்ஷன் கொஞ்சம் ஃப்ரீயாக தாங்க இருக்குது, காலியாக இருக்குது பார்த்தீங்களா. எப்போவும் வந்து இங்கே வந்து நம்ம வந்து காஃபி வாங்குவோம். ஆனால் இந்த வாட்டி வந்து சுக்குமல்லி காஃபி வாங்கியிருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து நேற்று வந்து பயங்கரமாக மழை பெஞ்சிருக்கேன் கோயம்புத்தூரில். கிளைமேட்டு கொஞ்சம் அப்படியே லைட்டாக கூலிங்காக இருக்குது. எதுக்கு போட்டு தேவையில்லாமல் ஜூஸ் கீஸ்ன்னு குடிச்சிட்டு அதனால வந்து காஃபி வாங்கியிருக்கோம். சுக்குமல்லி காஃபி தொண்டைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குடிச்சு முடிச்சு அப்படியே வந்து பிளாட்ஃபார்முக்குள்ளே போயிடலாம் மக்களே. நம்ம அப்படியே வந்து 6வது பிளாட்ஃபார்முக்கு வந்தாச்சுங்க. ஸோ மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். வண்டி நிற்குதா என்னென்னு பார்ப்போம் வாங்க. இந்த சைடு வந்து 5வது பிளாட்ஃபார்மில் நம்மளுடைய பொள்ளாச்சி போகக்கூடியதா இல்லை இது நாகர்கோவில் சூப்பர் ஃபாஸ்ட் நின்றுட்டுருக்குன்னு நினைக்கிறேன். பாலக்காடு டவுன் மெமோ இன்னும் வரலைங்களே. பிளாட்ஃபார்ம் எம்டியாக இருக்குது. நம்மளும் 6வது பிளாட்ஃபார்ம் வந்தாச்சு. இந்த லாஸ்ட்டில் நிறுத்தி வச்சுருக்காங்க ஒரு மெமோ. இங்கேருந்து பார்த்தா தெரியவும் மாட்டேங்குது. பாலக்காடு டவுன் எஸ் மக்களே. எப்போ எங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னைக்கு கரெக்டாக அந்த 6 மணி டைமிங்கில் வண்டி எடுத்து போய் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அங்கே முன்னாடி கொண்டு போய் நிறுத்துவாங்க. நம்மளுடைய ஃபஸ்ட்டு கோச், அதாவது இன்ஜின் கார் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோச்சில் நம்ம வந்து இடம் பிடிச்சாச்சு. ஏதோ உள்ளே வந்து இப்போதைக்கு சீட்டில் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. அவங்க விண்டோ சீட்டை பிடிச்சி உட்காந்தாச்சுங்க. வண்டி கிளம்பட்டும். மணி வந்துட்டு 5:40. ஒரு 20 நிமிஷத்தில் வண்டி வந்து கிளம்பிடும். 6 மணிக்கு கிளம்பிடும். இதோட டிக்கெட் ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து போகிற வழியில் சொல்கிறேன். ரொம்ப கம்மி பட்ஜெட்டுங்க. நமக்கு வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து திருவனந்தபுரம் போகிறோம்னா இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கிறது நிறைய பேர் தெரியுமான்னு தெரியல. நானே ட்ரை பண்ண போகிறேன் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் இந்த மெமோ வந்துட்டு நமக்கு வந்துட்டு லேட்லாம் பண்ண மாட்டாங்க. நமக்கு ஆன் டைம் நமக்கு வந்துட்டு பாலக்காடு விட்டுருவாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதான் பாலக்காடு போகிற ட்ரெயின் தான், திருவனந்தபுரம் போகிற ட்ரெயின் தான் மோஸ்ட்லி எல்லாமே கோயம்புத்தூர்லேருந்து போகுமே. நீ எதுக்கு தேவையில்லாம் பாலக்காடு போய் ஏறன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம எந்த டைமில் ஏற போகிறோன்னு. அது நான் உங்களுக்கு பாலக்காடு போயே சொல்கிறேன் சரியா. ஒரு சூப்பரான ஒரு சன்செட் நடந்துகிட்டு இருக்குது. இந்த சன்செட் வேலையில் இந்த எல்ஹெச்பி கோச்சு, நம்ம கோச்சு எல்லாத்தையும் பார்க்குறக்கு அப்படியே மின்னுதில்ல தக்கன்னு. இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. என்னடா வண்டி வந்துட்டு மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அங்கே உங்கள் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துவாங்க மக்களே. அங்கே தள்ளி போயிட்டு வந்து 6 மணிங்க நம்ம வந்து கோயம்புத்தூர் ஜங்ஷனில் நம்ம வந்து டிபார்ட் ஆகிட்டோங்க. சூப்பரான ஒரு ஈவினிங் மக்களே. கிளைமேட் வந்து அப்படியே லைட்டாக கூலிங்காக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து 6 மணிக்கு ஏறின பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாலக்காடு ஜங்ஷன் எத்தனை மணிக்கு போகும் பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 7:25 நம்ம போய் ரீச் ஆயிடுவோம். இந்த வண்டி வந்துட்டு பாலக்காடு டவுன் வரைக்கும் போங்க. ஸோ டவுன் போய் இறங்குறவங்க கூட நீங்கள் வந்து இந்த வண்டி யூஸ் பண்ணி இறங்கிக்கலாம். ஜஸ்ட்டு 15 ரூபாய் தான். நீங்கள் வந்துட்டு நீங்கள் கோயம்புத்தூரில் நீங்கள் வந்துட்டு பாலக்காடு போய் இறங்கணுன்னா ரொம்ப வந்து விலை கம்மி. ட்ரெயின் நம்பர் 66605 இதான் வந்து நமக்கு வந்து இந்த ட்ரெயின் நம்பருங்க. இப்போ ஆப்போசிட்டில் வந்துட்டு நமக்கு மங்களூர்லேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் வரக்கூடிய இன்டர்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வண்டி வந்துட்டு ஆப்போசிட்டில் வந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். போத்தனூர்னு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. மேபி வந்துட்டு ஆப்போசிட்டில் வரும். இல்லாட்டி இங்கே ஹோம் சிக்னலில் கோயம்புத்தூரில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்பீடு பிக்கப் பாருங்களேன் மெமோ. வாவ், அந்த பிக்கப்பு நமக்கு வந்து இழுக்கிறது நல்லா ஃபீல் பண்ண முடியுதுங்க. ஃபஸ்ட்டு ஹால்ட்டுங்க போத்தனூர் ஜங்ஷன் வந்து அரைவ் ஆகிட்டு இருக்கோம். இந்த சைடு நிற்கிற பார்த்தீங்கன்னா போத்தனூர்லேருந்து பிலாஸ்பூர் போகக்கூடிய வண்டி, ஸ்பெஷல் வண்டி போல் அதான் வந்து இந்த சைடு பிளாட்ஃபார்மில் வந்து நின்றுக்கிட்டு இருக்குது. இந்த வண்டிக்கு வந்துட்டு இது வந்து உங்களுக்கே தெரியும், இது வந்து ஒரு பேசஞ்சர். ஸோ மெமோ சர்வீஸ். நடுவில் உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு வரைக்கும் என்னென்ன ஸ்டாப்ஸ் இருக்கோ எல்லா ஸ்டாப்ஸில் நிற்குங்க. உங்களுக்கு போத்தனூர், மதுக்கரை, எட்டிமடை, இந்த மாதிரி குட்டி கால் இருக்குது பார்த்தீங்கன்னா, வாழையாறு, கஞ்சிக்கோடு, அத்தனை ஸ்டாப்பில் நின்று தான் போகும். ஸோ வந்து இருந்தாலும் வந்து டக்குன்னு எடுத்துருவாங்க. ஒரு நிமிஷம் தான் ஆட்கள் ஏறினோன்னா டக்குன்னு பார்த்து உடனே எடுத்துருவாங்க. ஸோ போத்தனூர் ஜங்ஷன் வந்தாச்சு. போத்தனூர் வரதுக்கும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து வந்துட்டு டீபோர்ட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க மக்களே.
படுத்துக்கினே இருப்பாங்க போல மக்களே. சரி கொஞ்சம் நேரமாக வந்துடுவாங்க, வெளியில் போயிட்டு நிம்மதியாக சாப்பிட்டுட்டு மெதுவாக வரலான்னு பார்த்தா வண்டி கிட்டத்தட்ட 35 நிமிஷம் வந்து டிலேங்க. உருட்டுன்னு உருட்டி தள்ளிட்டாங்க. கஞ்சிக்கோட்லேருந்து பாலக்காடு வரதுக்கே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு டாக்கிட்டாங்க. சரியான டிலே. மணி 8 மணிக்கு மேலே ஆச்சு. வந்து இந்த வண்டி பாலக்காடு டவுன் போயிருங்க. பாலக்காடு ஜங்ஷனில் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து டீ போடிங்கிருக்காங்க. ஏகப்பட்ட பேர் இங்கே தான் இறங்குவாங்க. ஃபஸ்ட்டு வந்து வெளியில் போய் சாப்பிடலான்னு பார்த்தாங்க. பட் வந்து வெளியில் போய் சாப்பிட்டா கண்டிப்பாக வந்து லேட் ஆயிரும். ஏன்னா வண்டி வந்து கிட்டத்தட்ட நம்மளோட அடுத்து ட்ராவல் பண்ணக்கூடிய வண்டி இன்னும் ஒரு 28 கிலோமீட்டர் தான் இருக்குது பாலக்காடு ஜங்ஷனுக்கு. அதனால் வந்து நம்ம வந்து இங்கே உள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. பிளாட்ஃபார்ம் 3ல் இதில் ஜேஎஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. நான்வெஜ் வந்து இருக்கும் போல். அப்படியே உள்ளே போய் சாப்பிடுவோம். சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கோங்க. ஸோ வந்து எப்படியும் கேரளாவில் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஸோ நான் வெளியில் போயிட்டு இந்த ஹோட்டல் சாகரில் சாப்பிட்லான்னு நினச்சேங்க. பட் வந்துட்டு அங்கே போனால் அதுக்குள்ளே ட்ரெயின் வந்துடும். அதனால் இங்கே உட்காந்து சாப்பிட்லான்னு இருக்கேன். நல்லா தான் இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோ சொல்லுவாங்கன்னு தெரில. சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்கிறேன். டின்னர் வந்து சாப்பிட்டாச்சுங்க. அதாவது ஒரு அபோவ் ஆவரேஜ் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆயிலாக இருந்துச்சு அந்த சிக்கன்லாம். ஸோ வந்து அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும் போல். ப்ரைஸ் வந்து சிக்கன் பிரியாணி வந்துட்டு 140 ரூபா வந்துச்சுங்க. அண்ட் தென் பார்சல், இந்த பார்சல் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ராவல் பார்ட்னர் தான் வந்து பார்சல் வந்து வாங்கியிருக்கு. நம்மளுடைய பாலாஜி தாங்க வராரு. ஸோ வந்து அவர் மதுரையிலேருந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ வந்து எந்த ட்ரெயினில் நம்ம என்னன்னா அந்த முன்னாடி போங்கண்ணா, இங்கே மாறிப்பாங்க, இந்த சைடு மாறிப்பாங்க. ஓகே. ஸோ பாலாஜி வந்து வந்துட்டுருக்காரு. எதில் வந்துருக்காரு, நம்ம அமிர்தாவில் வந்துட்டுருக்காரு. ராமேஸ்வரம் வந்து திருவனந்தபுரம் போகுது பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் வந்துட்டு அவர் மதுரையில் போட் பண்ணி அமிர்தாவில் வந்துட்டுருக்காரு. நம்மளும் அதில் தான் போகிறோம் மக்களே. உங்களுக்கு வந்து பாலக்காடுலேருந்து உங்களுக்கு வந்து திருவனந்தபுரம் போகணும். அதாவது பாலக்காடு சைடும் திருவனந்தபுரம். ஃபஸ்ட்டு வந்து திருவனந்தபுரத்தில் விடிய கால அரைவாகக்கூடிய வண்டி வந்து அமிர்தா தான். அதுக்கப்புறம் எல்லாமே வந்துட்டு 7 மணி 7:30 8 மணின்னு ஆயிரும். அதனால தான் அந்த வண்டியை சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த வண்டி எதுக்கு சூஸ் பண்ணேன் அப்படிங்கிறது நீங்கள் அது ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருப்பீங்க. சரி ஓகே. அந்த வண்டி வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து பாலக்காடு டவுன் கிட்ட வந்துருச்சுங்க. நான் சாப்பிட்டு முடிக்கிற கேப்லேயே வந்து அந்த வண்டி பாலக்காடு டவுன் வந்துருச்சு. இன்னும் மேபி ஒரு 10 நிமிஷத்தில் வண்டி வந்து உள்ளே வந்துடும். இப்போ தாங்க நான் இதே பார்க்குறேன். சரி ஓகே, நம்ம இது ஷார்ட் ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் எனக்கு மெசேஜ் வரும்ல, வந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். சத்தியமாக தெரியாது. இது எந்த விதமான இதுவுமே கிடையாது. நான் இப்போ தான் ஜஸ்ட் நோ பார்க்குறேன். அது பாலாஜி வந்து வருவார்ல, அவர் வந்து நமக்கு இன்னும் பழைய கோச் தான் நினச்சிட்டு அந்த கோச்லேயே உட்காந்துட்டு வராருன்னு நினைக்கிறேன். பாலக்காடு டவுனில் வந்துட்டு நான் நம்ம கோச்சுக்கு வந்துட்டேன் ப்ரோ, எஸ் 9 எஸ் 7 ஏதோ ஒன்று சொன்னார். நாங்கள் வந்துட்டேன், சீட்டில் பேக் வச்சிட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னார். இங்கே பாருங்கள், நமக்கு வந்துட்டு ஆட்டோ அப்கிரேட் ஆகிருக்கு மக்களே. 3rd ஏசியில் 23 24 நம்பர் சீட் வந்துட்டு நமக்கு ஆட்டோ அப்கிரேட் ஆகிருக்கு. இது சத்தியமாக ஸ்கிரிப்ட்லேயே இல்லை, எப்படி நடந்துச்சுன்னே தெரில. இன்றைக்கி வண்டி டிமாண்டாக இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் சீட் கிடைக்கிறதே கஷ்டம் நினச்சிருந்தோம். பட் வந்து அப்கிரேட் ஆகிருக்கு. பார்க்கலாம், பாலாஜி வரட்டும், அவருடைய லைவ் எக்ஸ்பீரியன்ஸை அது வந்து லைவ் ரியாக்ஷன் வந்துட்டு கேப்சர் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ நேரம் வந்துட்டு நம்ம அமிர்தா வந்து 3rd பிளாட்ஃபார்ம் வரும்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இப்போ வந்து திடீர்னு பிளாட்ஃபார்ம் மாற்றி 2nd பிளாட்ஃபார்ம் போட்டாங்க மக்களே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்துலேயே தான். பட் இன்னுமே வண்டியை காணும். வேப் 4ஓட வருதுங்க வண்டி. முன்னாடி சும்மா வந்து ஒரு எம்டி கோச் மாதிரி ஒன்று ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லி ஸ்லீப்பர், புதுசாக வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க போல். அன்ரிசர்வ் கூட்டம்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? அன்ரிசர்வ்டு அங்கேருந்து வரும்போது ஃபுல்லாக வருது. ஏன்னா வந்து பழனியிலேருந்து வர்ற கூட்டம் ஹெவியாக வருங்க இந்த வண்டியில். எக்கச்சக்க ஸ்லாக் டைம் வந்து நாளைக்கு ட்ரிவாண்ட்ரமில் அரைவாக இருக்குது மக்களே. ஸோ வந்து அதை நம்பி தான் வந்து நான் வந்து இந்த வண்டியில் டிக்கெட் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து கலக்கூட்டம் அண்ட் ட்ரிவாண்ட்ரம் அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 1.25 மணி நேரம் வந்து நமக்கு வந்து டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து டிலே ஆனாலும் அங்கெல்லாம் போய் கவர் பண்ணிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. ஸோ நம்மளுடைய ட்ராவல் பார்ட்னர் பாலாஜி வந்து விட்டால் சிரிப்பை பாரு. எனக்கு இந்த கோச் எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிச்சிருக்குங்க மக்களே. இதெல்லாம் ட்ராவல் பண்ணுறோம். நான் வந்து வேறு சொல்லுங்கள் ஏன் நான் வேறு கோச்சில் போகலான்றேன். வேறு கோச்சுங்கிறது இதே கிடையாது. இதெல்லாம் ட்ராவல் பண்ணுறோம். எப்படி மக்களே ட்ராவல் பண்ணி வேறு கோச்சில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆட்டோ அப்கிரேட் பாலாஜி 3rd ஏசி. ஐயோ, நீ ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுற? சொல்லவே இல்லை. நான் இப்போ தான் நானே பார்த்தேன். என்றையா குருவாயிரம். ஐயோ, நான் இதில் தான் உட்காந்துக்கிட்டு என்ன காமிச்சிட்டு இருக்கேன். ஓகே ரைட்டு. ஸோ எங்கடா போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வண்டி வந்து 25 நிமிஷம் வந்து ஷெட்யூல் டைம் வந்து கொடுத்துட்டா ஹால்ட்டு. ஸோ வந்து வெளியில் போய்ட்டு ஒரு டீ காஃபி ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு மறுபடியும் அப்படியே உள்ளே வரலாம் பொறுமையாக. நமக்கு ஜாலியாக ட்ராவல் பண்ணலாம். ஏசியில் ஜாலியாக மீன்ஸ் நல்லா தூங்கிட்டு சூப்பராக ட்ராவல் பண்ணலாம். ஆட்டத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுறோம். கூட பார்க்கல, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. சரி ஓகே மக்களே, அப்படியே வெளியில் போயிட்டு டீ குடிச்சு வரேன். சரியா? இந்த எஸ்கேட் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா பாலக்காடு ஜங்ஷனில் புதுசாக வந்து பண்ணியிருப்பாங்க போல். நல்லா புதுசாக சூப்பராக இருக்குங்க. டீ வந்து அப்படியே வாங்கி குடிக்கிற காய்ச்சுங்க. ஸோ வந்து அமிர்தாலேருந்து இறங்குற கூட்டம் தான் ஏகப்பட்ட பேர் வந்துட்டு வெளியில் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க போல். ஸோ வந்து ராமேஸ்வரம், பழனி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் போயிட்டு வரவங்க ஸோ வந்து அமிர்தா வந்து சூப்பராக யூஸ் பண்ணி கேரளா வந்துடுவாங்க.
ஸோ நம்ம வந்து டைம் ஆச்சு, ஆல்ரெடி வெளியே வந்து ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, டக்குன்னு போய் உள்ளே போய் ஏறுவோம். பிளாட்ஃபார்ம் 1ல் நம்ம தலைவன் திருச்செந்தூர் வந்து அரைவாயிருப்பான்னு நினைக்கிற மக்களே. ஏன்னா பிளாட்ஃபார்ம் 1 வந்து எப்போவுமே வந்துட்டு அந்த வண்டிக்குன்னே எழுதி கொடுத்த ஒரு பிளாட்ஃபார்மு. அவன் தான் நிற்பானா, இன்னும் வரல. நம்ம அப்படியே டக்குன்னு ஓடுவோம் வாங்க பிளாட்ஃபார்ம் 2க்கு. எல்லாம் எந்த வண்டியிலேருந்து இறங்கி இவ்வளோ கூட்டம் வரீங்க? நம்ம கோச்சிட்ட வந்தாச்சு மகளே. ஸோ நமக்கு வந்து ஆட்டோ அப்கிரேட் ஆகி கிடச்சிருக்க கோச் வந்துட்டு B2 தான் கிடச்சிருக்கு. B2லையும் நமக்கு வந்து சைட் லோவர் சைடு அப்பர் அதாங்க கிடச்சிருக்கு. என்னென்னா சீட் நம்பர் 23, 24 கிடச்சிருக்கு. உள்ளே போகலாம் வாங்க, பேக் கொண்டு வச்சுட்டு வருவோம். 23, 24 இது அது 23, 24 எஸ். கிட்டத்தட்ட வண்டி ஒரு 40 நிமிஷம் நின்றுருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாலக்காடு ஜங்ஷன், பாலக்காடு சந்திப்புலேருந்து நம்ம கிளம்பியாச்சு. வண்டி கிளம்பினோன்னே அப்படியே வந்து பிளாட்ஃபார்ம் வந்து நல்லா வந்து அமைதியாக இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 5 மணிக்கு வந்து ட்ரிவாண்ட்ரம் சென்ட்ரல் போகிற மாதிரி ஷெட்யூல் டைம் கொடுத்துருக்காங்க. நேற்றுக்கு ஸ்டேட்டஸ் படி 5:10க்கு வந்துட்டு வண்டி வந்திருக்கு. பார்க்கலாம் இன்றைக்கி வந்து எத்தனை மணிக்கு போகிறாங்க அப்படின்னு. ஸோ கொஞ்சம் வந்து பிஃபோர் போயிட்டாங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் ஒரு மைனஸ் தான் ப்ரோ. இனி வரக்கூடிய காலங்களில் எனக்கு தெரிஞ்ச அமிர்தா வந்து பாலக்காடு ஜங்ஷன் வரும். அப்படியே பாலக்காடு டவுன்லேருந்து உங்களுக்கு அப்படியே அந்த சைடு வந்து எனக்கு நம்ம ஒட்டப்பாலம் லைன் டச் பண்ணி நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு பைபாஸ் லைன் ஒன்று போகிறதா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து எவ்வளோ சீக்கிரம் போடுவாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியலைங்க. நம்ம அமிர்தா எக்ஸ்பிரஸ் உடைய 3rd AC ரெஸ்ட் ரூம் வந்திருக்கோம் மகளே. ஸோ வந்து நம்ம ஸ்லீப்பர் கோச்சில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் பார்த்தேன். பட் நமக்கு வந்து லக்கீலி 3rd AC கிடச்சிருக்கு. ஸோ 3rd AC ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் கீழே வந்து எல்லாமே நீட்டாகவே இருக்குது மக்களே. எந்த விதமான ஸ்மெல் அதெல்லாம் எதுவுமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன் ஒன்று இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. வாஷ் பேஷன் ஓகே, தண்ணி வருதுங்களா? வருது. சோப் டிஸ்பென்சரில் உள்ளே வந்துட்டு லிக்யூட் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் நீட்டாகவே இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு ஸ்டாஃப்ஸ் வந்து இருக்காங்க. பெட்ஷீட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ஸோ எந்த விதமான பிரச்சனையுமே இல்லைங்க. அமிர்தா சூப்பராக இருக்குது. சீட்டில் இப்போ தாங்க வந்து உட்காந்தேன். எவ்வளோ வெளியே நின்றுட்டு வந்து நம்ம கோச்சில் வந்து ஃபுல்லாக வந்து எல்லாருமே தூங்கியாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், ஒட்டப்பாலம் வரப்போகுது. ஒட்டப்பாலம் வந்ததுக்கப்புறம் வெளில போய் ஸ்டேஷனில் எவ்வளோ க்ரௌட் ஆகிறாங்கன்னு பார்த்துட்டு அப்படி நம்ம வந்து தூங்க போயிடலாம். ஒட்டப்பாலம் ரயில் நிலையம் அரைவாயிட்டோம் மக்களே. ஸோ ஒட்டப்பாலம் வந்துட்டு க்ரௌட்லாம் இருக்காங்க மக்களே. பின்னாடி அன்ரிசர்வ்டுக்கு இருக்காங்க, ரிசர்வேஷனுக்கு இருக்காங்க. அதாவது க்ரௌடு மீன்ஸ் ரொம்ப ஜாம் பேக்லாம் இல்லை. ஏன்னா வண்டி ஆல்ரெடி வந்து ஜாம் பேக்காக தான் இருக்குது. அங்கங்கே சீட்டுக்கு அளவாக வந்துட்டு பேசஞ்சர்ஸ் வந்துட்டு போட் பண்ணுறாங்க. ஓகே மக்களே, வந்து டிக்கெட் ப்ரைஸ் வந்து இது எவ்வளோனா, அதாவது நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து திருவனந்தபுரம் போகிறதுக்கு இந்த ஸ்லீப்பர் கோச்சில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா, அதாவது இந்த அமிர்தாவில் ஸ்லீப்பர் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா, அதாவது நம்ம வந்துட்டு இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு வரைக்கும் வந்து அந்த மெமூவில் அதாவது 15 ரூபா தான் டிக்கெட்டு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஸ்லீப்பரில் டிக்கெட் பண்ணிங்கன்னா 255 ரூபா, மொத்தமாக ஒரு 270 ரூபா தாங்க நமக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து திருவனந்தபுரத்துக்கு நல்லா ஸ்லீப்பரில் தூங்கிட்டே போகிறதுக்கு டிக்கெட் ப்ரைஸ். ஸோ வந்து சூப்பராகவே இருக்கும். மற்ற ட்ரெயின்லாம் நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து திருவனந்தபுரம் போகிறதுக்கு 305, 315 ரூபா அந்த மாதிரி ஆயிரும். ஸோ வந்து உள்ள ஏறிலாம். சிக்னல் வந்து போட்டாச்சு. ஓகே, ஒட்டப்பாலம் வந்து வண்டி வந்து கிளம்ப போகுதுங்க. ஒட்டப்பாலத்தில் பாருங்கள் டீபோர்டிங் கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு. ஏகப்பட்ட டீபோர்டிங் கூட்டங்க. உள்ளவங்களுக்கு முன்னாடி ஸ்லீப்பர் ஹண்ட்ரட்ஸ்லேருந்துலாம் வந்துட்டு இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் சூப்பரான குட் மார்னிங் மக்களே. நைட்டு தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பராக தூங்கி எழுந்துச்சு. நல்ல ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் நல்லாவே இருந்துச்சு. ஆனால் என்ன வண்டி தான் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஏதோ 1 மணி நேரம் 3 நிமிஷம் வந்து டிலேவாக நம்ம போயிட்டுருக்கோம். ஏன்னா திருவனந்தபுரத்துக்கு 22 கிலோமீட்டர் இருக்குது. மணி வந்துட்டு 4:30 மணி ஆகுதுங்க. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு போகிறாங்க அப்படின்னு. கொஞ்சம் வந்து ஒரு ஆன் டைமுக்கு போயிட்டாங்க அப்படின்னா ஓகேவாக இருக்கும். அது எப்படிப்பா ஆன் டைம் போவாங்க, அதான் 1 மணி நேரம் டிலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் ஸ்லாக் டைமோட மதியமே. பார்க்கலாங்க எத்தனை மணிக்கு போகிறாங்க அப்படின்னு. ஏதோ ஒரு சின்ன ஸ்டேஷனுங்க, மெதுவாக வந்து ஸ்கிப் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஊர் இருங்க, போர்டில் போட்டிருக்கு பார்ப்போம். முருக்கம்புலா அப்படின்னு ஒரு ஸ்டேஷன். அமிர்தா எதுக்காக இன்றைக்கி வந்துட்டு இவ்வளோ டிலே பண்ணி போகிறாப்புல எனக்கு சத்தியமாக தெரியல. ஸ்லாக் டைம் இருக்குல்ல, மெதுவாக போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போகிறாங்களா, இல்லை ஏதாவது ட்ராக் மெயின்டெனன்ஸ் ஒர்க் பகல் டைமில் நடந்து அதனால் வந்துட்டு அதோட இம்பேக்ட் வந்து இப்போ வேலை செய்யுதா ஏன்னு தெரியல. இன்னும் ஒரு 13 கிலோமீட்டர் இருக்குங்க. ஸோ வந்து கலக்கூட்டம் வந்தாச்சு. கலக்கூட்டம் வரும் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துட்டு நல்லா வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அப்படியே மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து வண்டி எடுத்துட்டாங்க, ஹார்ன் அடிக்கிறாங்க, நீங்களே பார்க்கலாம். மான்சூன் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு மக்களே. அதனாலே பார்த்தீங்கன்னா இனிமேல் கேரளாக்குள்ளே நீங்கள் எப்படியே இந்த நார்த்து கேரளா கொன்கன்லாம் போயிட்டீங்க அப்படின்னா மழை வந்து அடிச்சு ஊற்றும். இப்போவே பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு வந்து மழை வந்துருச்சு. எப்போ மழை வரும் எப்போ மழை வரான்னு நம்மளால் சொல்லவே முடியாது. அண்ட் தென் இப்போ நமக்கு அமிர்தாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே முடியலைங்க சுத்தமாக. நீங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து நீங்கள் பாலக்காடு டவுன் வரைக்கும் நீங்கள் அந்த ஸ்பீடு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஸ்டாப்ஸும் கம்மி, ஸ்பீடு வந்து நல்லா போவாங்க. ஒன்ஸ் பாலக்காடு டவுன் தாண்டிட்டிங்க அப்படின்னா ஸ்டாப் பக்கத்தில் ஸ்டாப்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக, கொஞ்சம் ஆவரேஜாக தான் வந்து ஸ்பீடும் வந்து போயிட்டுருப்பாங்க. அந்த 110 ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். டக்குன்னு பார்த்து அடுத்த ஸ்டாப் வந்துடும். இன்னும் 10 கிலோமீட்டர் தான் இருக்குது சென்ட்ரலுக்கு. ஸோ போய் இறங்கிடுவோம்னு நினைக்கிறேன். ஆன் டைம் கொண்டு போயிடுவாங்க. அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் டிலேவாக போவாங்க. போய் பார்க்கலாம் எத்தனை மணிக்கு போகிறாங்க அப்படின்னு. ட்ரிவாண்ட்ரம் நார்த், அதாவது கொச்சுவேலியும் ட்ரிவாண்ட்ரம் பேட்டை ஸ்டேஷனையும் நல்லா ஸ்பீடாக ஸ்கிப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த மலையில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ கைஸ் ஃபைனலி நம்ம அமிர்தா எக்ஸ்பிரஸில் நம்ம வந்து கோயம்புத்தூர்லேருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் ஒரு கனெக்டிங் ஜேர்னி மாதிரி நம்ம வந்து பண்ணியிருந்தோம். ஸோ வந்து கண்டிப்பாக vlog வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வண்டி வந்து ஒரு 10-15 நிமிஷம் டிலேவாக வந்திருக்கு. உங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் ஃபுல் டிலே வந்துட்டு நம்ம கலக்கூட்டமுக்கும் திருவனந்தபுரத்துக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் டைமிங் வந்து கொடுத்தோம். அந்த ஸ்லாக் டைம் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு 1/4 மணி நேரம் டிலேவாக நம்ம வந்து திருவனந்தபுரம் வந்து சேர்ந்தாச்சுங்க.
ஃபுல் க்ரௌட் வந்துட்டு ட்ரிவாண்ட்ரமில் வந்துட்டு இங்கே வந்து ஃபுல்லாக டீபோர்டாகி போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் நம்ம சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி மக்களே.